பாருங்க இவ்வளவு பார்க்கவே என்ன பார்க்காம எல்லாரும் கவலையா இருப்பேன். அன்பு தமிழஞ்சங்களுக்கும் நம்மை ஆதரிக்கும் நேர்களுக்கும் வணக்கம். நான் சக்தி, நான் ஒரு கேஜி, இது எஸ்கே தமிழ் வேர்ட். இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்டா, நாங்கள் இன்றைக்கு ஒரு சாப்பாட்டோடு தான் வந்திருக்கோம். இது எங்கட சமையல். அதுல என்ன சாப்பாடு செய்ய போறோம்னு சக்தி தெரியுமோ? கேஜியா பொல் ரொட்டி என்று சொல்றா. நார்மலா நாங்க செய்யற அந்த ரொட்டியும் முடிச்ச சம்பளம் இந்த மழை காலத்துல சாப்பிட ஒரு வேற லெவல்ல இருக்கும். எனக்கு பொரிக்கிற ரொட்டி தான் விருப்பம். சரி, அப்ப சக்தின்னு அண்ணன் ஒரே கலவை தானே, சக்திக்காக பொரிச்சும் விடுவோம். ஆனா அந்த பொரிச்ச ரொட்டியோட டீ குடிச்சாதான் சக்தி நல்லா டீயும் குடிப்போம். ஓகே, அப்ப நாங்க ரொட்டி தான் செய்ய போறோம். ரொட்டியும் சம்பளம் செய்வோம் பிளான் பண்ணி இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் செய்வோம். வாங்க. இப்ப நாங்க கோதுமை மாவு எடுத்து வச்சுக்கிறோம். கோதுமை மாவுக்குள்ள தூள் உப்பு போட போறோம். உப்பு வேணுமான அளவு, சரியா தேவையான அளவு, சரியா சக்தி? போட்டுட்டு இது நார்மலா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு சாப்பாடு தான். தெரிஞ்ச சாப்பாடு ஏன் செய்யறோம்னா இந்த மழை காலத்துல ஒரு வேற லெவல்ல இருக்கும். அதோட நாங்க பழமையா அதுக்கு வச்ச பேர் வேற. இன்னைக்கு நாங்க செய்ய போற டிசைன் வந்து சரியா என்ன செய்ய போறீங்க எனக்கு தெரியல. உப்ப போட்டு வடிவா கலந்து விடுவோம். இப்ப நாங்க இந்த ரொட்டிக்கு என்ன பொல் ரொட்டின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒன்றுதான் நாங்க செய்ய போறோம் இப்ப, சரியா? எங்கட ஸ்டைல்ல ஒரு பொல் ரொட்டி. இதுக்கு நாங்க திருவி வச்சுக்கிற தேங்காய் பூ கொஞ்சம் போடுறோம், சரியா? ஓகே, பொல் ரொட்டி கொஞ்சம் தேங்காய் பூவையும் போட்டு புளியாத தேங்காய் பூ தான். யாராவது புளிஞ்சத போடுவீனாமே, சரியோ? சின்ன வெங்காயம் பட்டி வச்சுக்கிறோம். உண்மையிலேயே சின்ன வெங்காயம் தான் இதுக்கு டேஸ்டா கொடுக்கும், சரியோ? அதனால சின்ன வெங்காயம் போட்டுட்டு அடுத்தது பாத்தீங்களா, இது சக்தியின் தோட்டத்தான் செத்தல் மிளகாய். சக்தி அதுதான் சக்தியின் தோட்டத்துல எடுத்த பச்சை மிளகாய காய, அந்த பச்சை மிளகாய் பழுத்து வந்துச்சு, அத பிடிங்கி வச்ச செத்தல் மிளகாய். எல்லாருமே நார்மலா இந்த ரொட்டிக்கு பச்சை மிளகாய் தான் போடுவீங்க. நாங்க செத்தல் மிளகாய் தான் போட போறோம். ஏன்னு சொன்னா அதுதான் உண்மை. நாங்க சமைக்கிறதுக்கு தேவையானது எல்லாம் ரெடி பண்ணினாங்க. பச்சை மிளகாய் வீட்டுல இருக்காமன்னு நினைச்சு வந்து பார்த்தா பச்சை மிளகாய் முடிந்து விட்டாரு. டேஸ்டாயும் இருக்கும், அதனாலதான் போடுறோம். இல்லாடி போய் கடையிலேயே வாங்கி வந்து போட்டிருப்போம். இப்ப நாங்க மிளகாய் எல்லாம் போட்டுட்டோம் தானே, எல்லார்ட்டையும் வடிவா மிக்ஸ் பண்ணி விடுவோம். கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியா விட்டு குழைக்க போறோம். என்ன பதத்துல குழைப்போம்டா, நாங்க இப்ப பொரிக்கிற ரொட்டி செய்வோம் தானே, அந்த பதத்துல தான் குழைப்போம். அந்த ரொட்டி இல்லையோ? இல்ல, இல்ல, அந்த ரொட்டி இல்ல. நாங்க இப்ப வடிவா மாவு குழைச்சு வச்சுட்டோம். குழைச்சு வச்சுட்டீங்க பாருங்க, குழைச்சிட்டோம். குழைச்சிட்டு ஒரு அரை மணி தியாலத்துக்கு பிறகு என்ன அரை மணி தியாலம் இருக்கும். இப்ப நாங்க செய்ய போறோம் ரொட்டி, சரியோ? என்னென்ன செய்யறோம் பாரு. இது ஒரு ஆக மொத்தமாயம் இல்லாம ஆக மெல்லிசாயம் இல்லாம தப்பவும், சரியோ? நோமலா தப்புற நாங்க தானே, நாங்க நோமலா தப்பிட்டு இப்படியே எடுத்து தோசை கல்லில வச்சு போடுறேன். இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னா, இங்க பாருங்க, ஒரு ரவுண்ட் ஷேப் அந்த பொல் ரொட்டின்னு சொல்லுவீங்க தானே, அது இதை விட சின்னனா தான் செய்வீங்க. சரியா? இதை விட சின்னனா தானே அது செய்யறவ. ஆனா நாங்கள் இன்றைக்கு ஒரு அளவா செய்ய போறோம், சரியோ? வருது என்னடா எண்ணெய் போட்டு செய்யணுமாடா? எண்ணெய் போடணுமா? நாங்க அதை மறந்துட்டோம். இப்ப நாங்க செய்த ரொட்டியை இங்க வைப்போம். இந்த வேலைக்கெல்லாம் மின்னல்லாம் தேவை. ஆரந்த மின்னல்
இப்போ தெரியும் பாருங்க. கணக்கண்ணே ஊத்துற மின்னலோ அது கணக்கு இல்லை உங்களுக்கு விளங்க அது எப்படி செய்யணும் உங்களுக்கு விளங்க. சக்திக்கு இப்படியான வேலைகள் நல்லா ஓடும். சக்தி இந்த புட்டு இடியப்பங்கள் செய்ய மாட்டார். இப்படியான அந்த சாப்பாடு கடை வேலை இருக்குதானே அதுகள் நல்லா ஓடும். ஏன்னா சாப்பாடு கடை வேலையா கிணனால எங்கட சாப்பாடு என்ன பார்க்காம எல்லாரும் கவலையா இருப்பீங்க. கடைசியா என்ன சாப்பாடு வீடியோ போட்டு நாங்க பழப்புட்டு போட்டு நாங்கள் அதை பார்த்துட்டே கிண பேர் சொன்னவன் வித்தியாசமா இருக்குன்னு. நீங்க சொன்னீங்க இல்ல சக்தி அண்டைக்கு இந்த வீடியோ நோண்டி ஆகும் என்ன நீங்க எல்லாருமே சொன்னவ அது நல்லா இருக்குன்னு. ஆனா இந்த ரொட்டி கொஞ்சம் மொத்தமா தான் செய்யணும். என்ன சக்தி வளமையா நாங்க செய்யறத விட நீங்க மெல்லிசா செஞ்சிட்டீங்க. யார் வின் பண்ணது? நான் செஞ்சது கொஞ்சம் மொத்தமா. சரி ஓகே கேட்டியா சக்தி இப்ப நாங்க எல்லாத்தையும் காட்டையில என்ன கொஞ்சத்தை சக்தி இன்னும் ஒன்று செய்யறது நல்ல மொத்தமா செய்யுங்க பாப்போம். மொத்தமா செய்யக்கூடாது ஐடியா உங்க கேஜியா செய்த மாதிரி செய்யுங்க. ஏன் அவ்வளோ மொத்தம்? அதுதான் நல்லா அதுதான் பொல் ரொட்டி மாதிரி இருக்கும் சக்தி. பொல் ரொட்டிக்கு வெங்காயம் எல்லாம் போடுறதையோ அது எங்கட ஸ்ரீலங்கன் போல்றோம் என்ன ஜப்னா போல் ரொட்டி எல்லாட்டி காலி அடி போல் ரொட்டி. அப்ப சிங்களவர் வந்து ஜப்னா இல்ல பொல் ரொட்டி செய்தாலும் இது போடக்கூடாதா? இஞ்சால வட்டம் அளவு டம்ப்ளைக்கு தான். இப்போ ஓகே அளவு ஓகே மீட்டர்லாம் வச்சு பாக்குறீங்களா? இது வட்டாரி தான் வச்சு பார்க்கணும். இது வட்டவே ஓகே ஓகே ஓகே. இனி நாங்கள் சக்தி தீபாவளி வருகுது என்ன நினைக்கிறீங்க? இந்த முறை தீபாவளி நாங்க போன முறை தீபாவளி எங்கட தலை தீபாவளி எப்படி கொண்டாடினாங்க ஞாபகம் இருக்கும்? ரோஸ் வேண்டி வச்சு வித்தியாசமா கொண்டாடி இப்ப நிக்குது அந்த ரோஸ். நல்லா இருந்தது போன வருஷம் தீபாவளி. இந்த வருஷம் தீபாவளியை பாப்போம் இந்த மாதிரி. இந்த வருஷம் நாங்க ஒரு வித்தியாசமா கொண்டாட போறோம். சக்திக்கே தெரியாது அது நாங்க இப்படி கொண்டாட போறோம். உண்மையிலேயே நான் தான் பிளான்ஸ் பண்றது இதை எப்படி கொண்டாடுறது. சக்தி சத்தம் போடாம வாரது மட்டும்தான் வேலை. அவருக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குது அனுபவங்கள் இல்ல. எனக்கு மட்டும் அனுபவமா சக்தி? அதான் பிடிக்கும். இப்ப அழகா வந்திருக்குது பாருங்க. அழகான பொல் ரொட்டி. உண்மையாவே சக்தி நல்லா சமைக்கிறார். இப்படி ஒவ்வொரு நாளுமே சமைச்சு தந்தாருன்னா நல்லா இருக்கு. சக்திய பாருங்க என்ன வடிவ செஞ்சு வேகமம் தான் நல்லா இதா செஞ்சு வச்சிருக்கிறார். இதுக்கு காணாட்டி இன்னும் ஒரு ட்ரே தரலாம் சுலாகு அப்புறம் ஒட்டி சரி. நான் ரொட்டி குழச்சு நான் தானே சக்தி. அப்ப நான் எல்லா வெங்காயத்தையுமே ரொட்டிக்கு போட்டுட்டேன் சம்பலுக்கு வைக்க. ஆனா நாங்க அண்டே தான் அடிச்ச சம்பல் செய்ய போறோம் போலயா? முதல்ல என்ன சாப்பாடு செஞ்சோம்? நினைக்கிறேன் இடிச்ச சம்பளண்டே தான் நாங்க செய்ய போறோம். ஆனா அந்த ரொட்டி வந்து நாங்க பிளான் பண்ணது பொரிக்கிற ரொட்டி. பிறகுதான் நோமலா எல்லாருக்குமே பொரிக்கிற ரொட்டி தெரியும் தானே. பொரிக்க என்னன்னா ரொட்டி மழை நேரம் பொரிச்சு சாப்பிட அதுவும் வேற லெவல்ல இருக்கு. அப்படி இருக்கும். அது டீயோட ரொட்டியும் சாப்பிடணுமா வேற. முதல் பழப்புட்டுக்கு டீ வச்ச மாதிரி டீ வைப்போம். சேர்ப்படும் சரியா? என்ன பிரச்சனை இல்லை, எல்லாமே ஈஸி. இந்த நேரம் அடுப்பு மூட்டுறதான் பெரிய கஷ்டம். அடுப்பு மூட்டை போன முறை பழப்புட்டுக்கு அடுப்பு மூட்டை நாங்க இவ்வளவு கஷ்டப்பட்டோம். நாங்க சரியான கஷ்டம். அதுக்கான ஒரு ஸ்பெஷலிஸ்ட கூப்பிட்டு அம்மாவை கூப்பிட்டு தான் அடுப்பு மூட்டை வைக்கணும். ஏண்டா எங்களால முடியாது இந்த மழை நேரம் மூட்டை. சக்தியின் அடுப்பு தான் பஞ்சம். எரி ரெண்டு அடுப்பு எரியும். நல்ல மனசு எரியும். எந்த அடுப்பு பஞ்சம். ஓகே இப்போ என்ன செய்ய போறோம்னா நாங்க சேலஞ்சுக்கு ரொட்டி சுட போறோம். சரி, ஆனாலும் இந்த சேலஞ்சுல சக்தியின் அடுப்பு எரியுது, ஒன்றும் செய்ய முடியாது. இது வந்து நாங்கள் சுத்தமான நெய் விட்டுதான் செய்ய போறோம். சுத்தமானது சுத்தம் இல்லாத என்ன தெரியும்? அது அதில் எழுதிக்கிட்டு சுத்தமானது. இப்போ நான் இந்த நெய்யை கொஞ்சம் இதில் விட்டுட்டு சக்தி நீங்கள் ஒன்று விட்டுட்டு தான் நாங்கள் சுடாச்சு விட போகிறோம். நீங்கள் தான் துடைக்கணும். சேலஞ்ச் பேப்பரால் துடைக்கிறது.
துணியாலையும் துடைக்கலாம், பேப்பராலையும் துடைக்கலாம். சரி, அடுப்பு எரியுது இல்லை. சக்தி அடுப்பு கணக்க கதைக்கிற நீங்க. சக்தி அடுப்பு எரிஞ்சா அது சரி, நான் ஒன்னும் சொல்லி தர மாட்டேன். இது குக்கிங் சேலஞ்ச். சரியோ? நான் ஒன்னும் சொல்லி கொடுக்க மாட்டேன். ஓகே, நாங்கள் இப்ப இத இங்கால வைப்போம். இப்ப குக்கிங் சேலஞ்சில வின் பண்ணினது யாருன்னா இப்படி கண்டுபிடிக்கிறது. கூட சுட்டாக்கள் அப்படி பார்க்க முடியாது. நீங்க அவியாமலும் எடுப்பீங்க. சரியோ? கூட சுட்டாக்கள்னு பாக்குறீல, நல்ல வடிவா கூட சுட்டாக்கள். சரியா? பாப்போம் இருக்கா. நீங்க யாருக்கு மார்க்ஸ் போடுறீங்கன்னு பாப்போமா. இப்ப நான் முதலாவது ரொட்டி போட போறேன். மார்க்ஸ் போடுறது இதுகள் இல்லையோ? சில பேருக்கு என்ன பார்த்து ஒருத்தன் செய்யக்கூடாது. இல்ல, என்ன பார்த்து ஒருத்தன் செய்யக்கூடாது. இதுல இருந்தே தெரியும் யாருக்கு அது இருக்குது, யாருக்கு அது இல்லையா. இவா பிளானா தனக்கு ஒரு பெரிய தோசைக்கல் எடுத்து போட்டு எனக்கு ஒரு சின்ன உண்மையில யாருக்கு முதல்ல இந்த தோசைக்கல் எடுத்த சொல்லுங்க. பெரிய தோசைக்கல் எடுத்து போட்டு சின்ன தோசைக்கல் தந்து விட்டா. சக்திதாசன் ரொட்டி இங்க ஒன்று பாவமா இருக்குன்னு சொல்லித்தாரன். இங்க அப்படியெல்லாம் திருப்ப கூடாது. சிவப்பு பொண்ணு நிறத்துல வரும். எங்க அடுப்புதுரத்தை தேரன். எந்த அடுப்பு பெரிய கூட நாங்க தொடிச்சு இங்க வேறுங்க கேஜியான ரொட்டி. நான் வடிவா பார்த்து தான் சுடுவேன் மக்களே. உங்களுக்கு தெரியும் என்ன பற்றி. சக்திதாசன் தான் அவசரத்துல திருப்புவேன். இதுக்கு டைம் இருக்கு வேகிறதுக்கு. சக்திதாசன் நீங்க ஒன்றும் கை வைக்க வேணாம் அவங்கட இதுல. டீயா ராத்துறது சக்திய பார்த்தா பாவமா தான் இதுக்கு வீடியோகிராஃபர் வேலையும் செய்யறார். நான் பாவம் இல்லை, எனக்கு இந்த ரொட்டி பிடிக்கல, பொல் ரொட்டி பிடிக்கல. அதால நான் எனக்கு பிடிச்ச ரொட்டி நான் செய்யப்போம். இதாரோ சேலஞ்சில் இருந்து நைஸா எஸ்கேப் பாக்கினமா. நீங்க தோத்து போடுவீங்கன்னு பாவமா கிடக்கு. அதால எந்த இது உங்களோட தட்ட போய் இருக்கு சக்தி. அப்ப என்ன நீங்க சேலஞ்சில தோத்து போட்டாண்ட ஒத்துக்கொள்றீங்களோ? இப்ப போப்புரன் வேற செய்ய போறீங்கன்னு சொன்னீங்க. அது நான் பிடிச்ச ரொட்டி செய்ய போறேன். அத சேலஞ்சில வின் பண்ணிட்டு செய்யுங்க. பாவம் இல்லை நீங்க தோத்தாலும். அப்ப சக்தி என்ன எங்கட அந்த நான் கடைசியா போட்ட வீடியோ நல்லா ஓடி இருக்குல்ல? நல்லா ஓடி இருக்கு. நீங்க செய்வினை செய்து போட்டா வினஞ்சு போட்டாவா தண்ட அடுப்பெரிய வினஞ்சு செய்வினை செய்து போட்டா. அதாலும் தெரியல. கடைசியா நாங்க போட்ட வீடியோ அந்த துணி எடுக்கிறதுக்கு கணக்கு பேர் என்னையே போன் பண்ணி கேட்டு இருந்தவ. சரியோ? அந்த போட்டில என்ன நம்பர் இருக்குது. நாங்களும் ஒரு அந்த டிஸ்கிரிப்ஷன்ல அந்த நம்பரை போட்டு விடுவோம். நீங்க அவையோடயே போன் பண்ணி கதைக்கலாம். ஆன்லைன் டெலிவரி. ஓ, இது சக்தி வரையில அந்த வீடியோக்கு பார்த்தாரு ஒன்றும் தெரியா? பார்த்தீங்க? நான் பார்க்கலாம். உங்களோட எஸ்கேட் தானே நாங்கள் தவறாம பார்க்கலாம். பார்க்குறீங்களா? எடுங்க எடுங்க அடுப்பு அடுப்பு அடுப்பு. சக்தி தண்ட என்ன செஞ்ச நீங்க? இப்ப அடுப்பு ஊத கேள் பண்ணினா பாப்போம். மஞ்சள் நெய் விட்டா அப்படித்தான் வரும். பாப்போம். ஆனா இவா மெல்லியா ரொட்டியா எடுத்து போட்டு வச்சுக்கா உடனே வேகும். அப்ப அது மொத்தமா நான் பொல் ரொட்டி மாதிரி ஆசைக்கிறேன். அதுக்கு மூளையும் இருக்க வேணும் கொஞ்சம். அதுதான் நீங்க எடுத்து போட்டு வச்சுக்கிறேன்னு யோசிக்கிறேன். பாருங்க ஆட்டை பொறிச்சு பச்சை மாவா கிடக்குது. பாருங்க சக்திന്റെ நல்ல மனசு. சக்திന്റെ பாவனை நான் அடுப்பெரிச்சுதான் கேதியா நெய்ய ஊத்தி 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 இப்ப நெய்யா ஊத்தி வச்சிருக்கா, குவிச்சு வச்சிருக்கா. பார்த்தா தெரியும். நான் கொஞ்சம் ஒட்டுக்கா விட்ட நெய் தான். இங்க பாருங்க இந்த எப்படி வருகுதான்னு மட்டும் பாருங்க. கணக்கு கதைக்கிறீங்க சக்தி. அதான் நெய்ய விட்டு நீங்க ஏதோ செய்யறீங்க. இல்ல, நான் நெய்ய மேல விட்டேன். நான் அது எண்ணத்தன்மை இல்லாம இருந்தது, அதான நான் விட்டேன். நீங்களும் நானும் ஒரே அளவு நெய் விட்டுறாங்க.
இல்ல உங்களுக்கு கூட தான் விட்டேன் நாங்க கொஞ்சம் தான் விட்டோம் நாங்க நீங்க கூட விட்டீங்க சக்தி இந்த வைத்தறிச்சால் இது விழுத்தி போட்டார் கீழே அது நீங்க வினாஞ்சோண்டு இருக்கிறீங்க ஏஜியா அது விழுந்து போச்சு இது மெட்டாக்ல சாடுறாரு பலகாரம் செய்ய அடுப்புக்கும் படைக்க வேணும்னு சொல்றாரு அதுக்கு இவ்வளவு பெரிய ரொட்டியோ அடுப்புக்கு படைக்கிறாரு ஒன்று சொல்லட்டு சக்தி இந்த கரண்டியால செய்யறதை விட கையால தான் இது செய்யறாரு கையால அப்படி அமர்த்தி அமர்த்தி விட்டு இயற்கையாவே காத்தடிக்குது இல்ல இருங்க நீங்க தான் பெண்டு விட்டீங்க நீங்க சமைக்க வேண்டாம் நான் தோல்வி ஒத்துக்கொள்றேன் ஏன் ஒத்துக்கொள்றீங்கன்னு மட்டும் சொல்லுங்க என்னால முடியாது ஊதி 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 அப்ப பெண்களின் கஷ்டம் வாங்கி விட்டா பெண்கள் அதுதானே பெண்கள் கஷ்டப்படி நம்ம இப்படி அடுப்ப ஊதி ஊதி தானே கஷ்டப்படி சாப்பாடு கடையில பெண்கள் ஆம்பளை எல்லாம் ஊதி கஷ்டப்படி சாப்பாடு கடையில ஆம்பளை கேஸ்ல எல்லாம் சமைக்கணும் நான் பார்த்தேன் சக்தி அப்ப தோற்றதாக ஒத்துக்கொள்கிறார் சரியோ ஒத்துக்கொள்றீங்க இனி அடுப்பெரியுதோ ரொட்டியோ பார்த்தா மஞ்சள் ரொட்டியோ இல்ல காட்டுங்க மக்களுக்கு சரியா காட்டு போட்டு மக்களே பாருங்க இது மஞ்சள் கலர் ரொட்டி இது ஆட்ட ரொட்டி நல்லா இருக்கு நீங்களே நெய் ஊத்தி ஊத்தி செய்த ரொட்டி இது நான் சக்தி செய்த ரொட்டி எண்டியே பாருங்க நான் தோத்துட்டேன் நீங்களே செய்யுங்க ஆனா மக்களுக்கு தெரியும் இல்ல அவையே கமெண்ட் பண்ணட்டும் ஆட்ட ரொட்டி பாக்குறது நல்லா இருக்கு ரெண்டு சாப்பிட்டா ரெண்டும் ஒரே டேஸ்ட்ல தான் இருக்கும் பாக்குறதுக்கு ஆட்ட வடிவா இருக்குன்னு அவையே சொல்லுங்க என்ன நடக்குது நான் பொறுப்பான முறையில அடுப்புக்கும் படைச்சு வெற்றிகரமா முதலாவதா இந்த ரொட்டியை சுட்டு போட்டு நான் பிடிச்ச இந்த ரொட்டிக்கு வந்திருக்கிறேன் கேஜியான ரொட்டி இன்னும் வேகிக்கொண்டே இருக்கு மஞ்சள் கலர்ல நெய்யை ஊத்தி ஊத்தி இப்படி சொல்றீங்க அது வெண்டது மக்களே உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு தெரியும் இவர் என்ன சாட்டி கொண்டிருக்கிறார் மக்களே மக்களே இவர் என்ன சாடுறார் ஓகே இப்ப நான் எங்களுக்கு பிடிச்ச ரொட்டி செய்ய போறோம் என்ன ரொட்டி பிடிச்ச ரொட்டி சக்தி பொரிச்ச ரொட்டி செய்ய போறேன் நான் இந்த ரொட்டி செய்தா குட்டவும் பெற மாட்டான் ஹிரியாவுக்கு பிடிக்காதா எனக்கு பிடிக்கும் அதால என்ன சொல்லுங்க செய்யணும் நீங்க இப்ப அந்த பொல் ரொட்டிக்கு தப்பி வச்சுக்கிறீங்க தானே அத கொஞ்சம் அமர்த்தி கொஞ்சம் இதாகி மெல்லிஸ் ஆக்கிட்டு சுட்டீங்களா நல்லா இது நான் சொன்ன அப்புறம் சக்தி தெரியும் சக்தி எனக்கு பொய் சொல்றேன் ஓகே நான் இங்க பாருங்க எல்லாரும் நான் ரொட்டி எடுக்க கொதிச்சு விட்டான்னு பாக்குறதுக்கு கண்டு பார்க்காம என்ன ரொட்டி வேகிட்டுது இதுல நாங்க காட்டுவோம் நீங்க சொல்லணும் ஆட்டு ரொட்டி நல்லா பண்ண ஓகே என்ன வேகிட்ட பாருங்க மக்களே பாருங்க இந்த ரொட்டி பக்கத்துல வைக்காங்க உரணைக்காங்க பக்கத்துல நிக்க முடியலையா சம்பளின் செய்யா இப்போது இப்படி இல்ல இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும் உங்களோட சமையல நான் குறுக்க வரேன் நாங்கள் அழகாக வட்டமாக தப்பி வைத்திருக்கும் இந்த ரொட்டியை மெதுவாக போடும் ஓகே எப்படி பொரியுது இன்னும் கொஞ்சம் மண்ணா கொதிக்கணுமோ இல்ல அது ஓகே நீங்களே மெனாச்சாச்சியத்தோட சொல்லுங்க மஞ்சள் எந்த ரொட்டி நல்லா இருக்கு சாப்பிட்டு பார்த்து சொன்னவா நல்லா இருக்கு இந்த ரொட்டி நான் சாப்பிட்டு பார்த்து சொல்றது என்ன தெரியுமோ சக்தி ரெண்டு முறை நாங்க இப்ப மிளகாய் பொரிக்க போறோம் அதுக்காக சம்பலுக்காக கடுகு போட போறோம் சரியோ கடுகு நல்லா வெடிச்ச உடனேயும் பெருஞ்சீரகம் போட போறோம் பெருஞ்சீரகம் போட்டோன்னா கறிவேப்பிலை அது பிறகு சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு தாளிக்க போகும் அடுத்ததான் நாங்கள் மிளகாயம் போட்டு இன்றைக்கு ஒரு வித்தியாசமான முறையில் தான் இடிக்க போகிறோம் சம்பல் மிளகாயம் போட்டு நல்லா கொதிச்சு எடுத்து
நல்ல மிளகா பொரிஞ்சிட்டுது. நீ நாங்கள் எடுத்துட்டு சம்பல் தான் அடிக்க போகிறோம். அடிக்கிறத காட்டுறோம். மிளகாயையும் வெங்காயத்தையும் போட்டுட்டோம். அதுக்குள்ளே நீ உப்பு போட்டுட்டு தேவையான அளவு மிளகாய் வெங்காயம் கருவேப்பிலை எல்லாத்தோடையும் சேர்த்து வடிக்க போகிறோம். இது கொஞ்சம் முறைப்பான மிளகா, அதனால தான் நாங்கள் ஒரு அளவாக போட்டோம். நாங்கள் சரி இப்போ நல்லா அடிச்சிட்டோம். இனி நாங்கள் பச்சை வெங்காயமும் போட போகிறோம். நாங்கள் முதல் தாளிச்சும் போட்ட நாங்கள் பச்சையாயும் போடுவோம். ரெண்டும் சேர்ந்து தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை வெங்காயத்தையும் போட்டு இடிக்க போகிறோம். இது நல்லா அடிக்க தேவையில்லை. இது கொஞ்சம் இடைக்கிடைக்க கடிபடுற மாதிரி இருந்தால் நல்லா இருக்கும். சக்தி ஓட்டத்துக்கு போட்டார். திடீரென்னு சக்தி ஓட்டம் கொண்டு வந்துட்டுது. அப்போ காலமையில் இருந்தே அவர் ஒரு ஓட்டத்துக்கும் போகாமல் இருந்தவர், அதால் போயிட்டார். தேங்காய் பூவையும் போட்டு இடிப்போம். சம்பல் இடிபட்டுட்டுது. பாருங்க என்ன மாதிரி கலராக இருக்குண்டு. இது சக்தி பொரிச்ச ரொட்டி. சக்தி பொரிச்ச ரொட்டியை வைப்போம். சரி 3 ரொட்டி வைப்போம் சக்தி. அடுத்தது இதுதான் சக்தின்ற ரொட்டி, இது இந்த ரொட்டி. ஃபுல் ரொட்டி, அதாவது எங்கட ஸ்டைல் ஃபுல் ரொட்டியா. அடுத்தது சம்பல், பாருங்க இவ்வளவு பார்க்கவே சும்மா வாய் ஊறுது. சக்தி வந்து தான் சாப்பிடுவார், அதால் அவர்கிட்ட ரியாக்ஷனை காட்ட முடியாது. ஓகே, பார்த்தா தெரியும் எல்லாருக்கும். நான் தனியாக தான் இப்போ சாப்பிட்டு காட்ட போகிறேன். இப்போ நாங்கள் புல் ரொட்டியோட சம்பலை சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இடித்த சம்பல் எதோடு சாப்பிட்டாலும் நல்லா இருக்கும். பொரிச்ச ரொட்டியோட சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கும். உண்மையாகவே பொரிச்ச ரொட்டி வேறு லெவலில் இருக்குது. ஆனால் அந்த சம்பளோடு சேர்த்து சாப்பிடக்குள்ள என்ன தோணுதுன்னா, புல் ரொட்டியும் சம்பளம் சேர்த்து சாப்பிடக்க நல்லா அது அந்த காம்பினேஷன் செட் ஆகுது. பொரிச்ச ரொட்டி நாங்கள் டீயோடு சாப்பிட்டா இன்னும் நல்லா இருக்கும். இன்னைக்கு நாங்கள் செய்த ரொட்டியும் சம்பளுக்கும் உங்களுக்கும் பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். நாங்கள் செய்த மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும், வேறு லெவலில் இருக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றதொரு விஷயம், நாளைக்கு எங்களோட தையல் ஆன்லைன் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுது. அதில் சேர விரும்புகிறாக்கள், இன்னும் சேராத ஆக்கள் எங்களோட கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இந்த விடைபெறும் நான் உங்களோட கேஜி. பாய்.